वेलकम टू मन्नाडी मसाला इनके वह नम्बर किचन समेल ना पाकपोद और चिना कुटी वीडियो पाकपर लाकडउन एलिए सर चिना को ओपन पड़ी विटर पड़क ना कुछ भक्ति अधिक अवतरिया नंबिक अधिक उदाचर मन कष्ट एं वन एमोशनल सन्ोषमो सुखमो दुखमो यहाँ पड़क ना टेबिड़े एंल अब कदमों को विषय कटे चर्च अंपे पड़पें अद पड़क व्याकान नाम मनसु कुछ कष्ट सर नम्बा कोलो अना सैकल सैकल होना वी टू वी एड़े कमे रोम ताँ पत् निम्सों कन् मूडे उदा इनको रिलेक्सा अंदर इमोशनल का निके ना सोलें पाते सर कमीटेट पत्र पन्ाल विवे अंदर वे कदे नोपुर दर्शन पड़े अच्छे कालिटेट वं पिड़ों कमें वीडियो दाने नम्बर पाकपो अगर साई बाबा कोई अंगे सामने कूड़े और कड़ को साम वीटल इले पच कुटिया किंडल पड़िड़ा जस्ट और इरूत्रे मूर चिंत पर्चेसा वीटी देव टी तू इंजी काफी तूल कुछ वागे वांगे वर्ग वीडे पढ़ वीडियो कुछ डेमेजा अंदर कमी वंटोर अगर वीट पढ़े वीट को मर अभी ना वो कल्याण पड़ा को वैसे मर इतनी मूर्ति वर्ष आंद मरतो वयस अव्वलो अद पशु कोय्या नम पिच पातना सवपा अंदापल नया का सर अंगे और पत् पद ना पड़ा परीटे वह वीडियो काटे पर्चे जामा पांग अय्यापल अभी पाता आसो पाता एलुमचल मादे परीचे वीट के वह अंत वीडियो नहीं पाकपो चिना कुटी वीडियो इन वीडियो को नम्बर पापो ना किमें कोयुके करक्टा अभी व्याकमें आम व्याकमें अब सामी तुटा किमें इत वीडियो कड़िया करक्टा मणि पत् एपी तूंगा पांग जेसी वे वीडियो एटे अर्नर ना चप्पल एड़क्रेना ना कवनी ताँ वे यार चप्पल माती कलटी पट्टा ये पे तूक एरीवा रोम स्ट्रिक्ट चप्पल मटक पाकड़ा अभी ऐवमो ना किम ना तिरपी कुड़कूड़े मटें ना यो सियर उल्को इवे पांग जेसिया ऐसा ना पुव कटी वे ना पाती ना एटेट वर्ग ना वाक अंगे मारी विटे मास्क इतना सर वरादा मास्क पटाच आप्रेशन तेटर किंबारे कमें जेसि पाटे निका पांगुक ना नईटीडा वीटल मुड़ीपनीपा पुव कटोना वेलों कनेक्ट पड़िड़वा करक्टा अब और मूंजी सोहमार किमनमना और मादिपा और मट कमना और मादी और एमोशनल एल कवनीटे नीटा अंत पालन निका पांग एरिया सूपर ना वंदस इनमो मारे नैचे इतना रोड रेसत वीडियो अंसमो इोडा ना ये काटे पारें सूपर अंत रोड ना वी एड़क्रे वाला नीतरप कामपउंड कुड़ी नाल वीडियो ये वील ओरमी अब वह पालन नीटे पांग जेसी ना सुी सुर पांग अम्मू वीडियो वे पकड़े पातना ना व्यू पांग कंपिड़वा एं वीट कुन केट वा एं पकमो अव कंपिपालो करक्टा कैपिड़वा इंत पाता पांग इव पाटे नीटा करक्टा या पयान टी शर्ट पोट तले सीवन ओ अवटिंग अलचिटेपरानु मुड़ी पड़ीपा अवला किस पड़ीपा वाला आड़े पांग नम्ब अंजुन सुलोम अवलो अरादा कंपा अद्कुन निकले करक्टा पाटे इना पड़े नईटी पेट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 े और टवल मेल उदरी पट्टा ना अवटिंग कूटेपर नैचिड़वा अदक नानू पयान कुमें कूपड़वा वे अं ओवा
இது எப்போவுமே நான் வீடியோக்காக இல்லைங்க, ரொட்டீனாக நான் சாமி கும்பிட்டு தான் கிளம்புவேன். ஒன்றும் இல்லை, எங்கள் குலதெய்வத்தை மனசில் நினச்சிக்கிட்டு கிளம்புவேன். அதுதான் நான் வேண்டிட்டு கிளம்புறேன். இதையும் எங்கள் அம்மாவும் பார்த்துட்ருக்கா, எங்கள் ஜெசியும் பார்த்துட்ருக்கா நின்று. நான் எங்கேயுமே போகல, நான் சொன்னேன் இல்லையா, அந்த கோயில் தான் இப்போ நான் கிளம்பி போகிறேன். அது வந்து பக்கத்துலேயே இருக்குங்க, ஒரு பெரிய தண்ணி டேங்க். அது ரொம்ப அழகாக இருக்கும் இந்த ஏரியா. இப்போ என்ன பார்த்துட்டு நிற்கிறான்னு பாருங்கள். நான் வரப்போகிறேன், அது அவளுக்கு தெரிஞ்சிருச்சு. கரெக்டாக ஸ்கூட்டி சவுண்டு, நீங்களே பாருங்கள். நான் அந்த பக்கமாக வந்து நிற்கிறேன். நான் ஏன் வரல வீட்டுக்குனா, என் பக்கத்து வீட்டில் ஒரு லேடி அவங்கள நான் பா ஒரு முக்கியமாக செய்தி சொல்கிறதுக்காக அங்கேயே நின்றுட்டேன். வந்தேனா இங்கே பாருங்கள், என்ன பாடுபடுறா பாருங்கள். இப்போ வந்து அவள் அழுகுறா, அந்த சவுண்டு உங்களுக்கு கேட்கல. அதில் என் பையன் அதை மியூட் பண்ணிட்டான் போல். சுற்றி சுற்றி வரா பாருங்கள். நான் வீட்டுக்கு வராமே எங்கே போகிறேன் அப்படிங்கிறதுக்காக அதை பார்க்குறா. நான் பக்கத்து வீட்டுக்காக போயிட்டு நான் வந்துறேன்னு சொல்லிவிட்டு நான் வண்டியை கூட நான் உள்ளே தள்ளலை. இப்போ என்ன பண்ணுறா தெரியுமா, இந்த பக்கமாக போயிட்டு நல்லா இப்போ கவனிங்க, அந்த ஜன்னலில் பார்த்தா நான் அந்த பக்கம் போகிற தெரியும். அங்கிட்டு தான் நான் போயிட்டுருக்கேன். எவ்வளோ அறிவு பாருங்கள், அது கண்டுபிடிச்சி. நீ ஒரு 5 நிமிஷம் போயிட்டு வந்தாலும் இதே வாலாட்டம் தான். வால் பிச்சுக்கிட்டு போய் அங்கே விழுந்துற போது எந்த அளவுக்கு அது வாலாட்டுது பாருங்கள். நம்ம நினச்சாலே மனசு அவ்வளோ சந்தோஷமாக இருக்கும். நமக்காக நம்ம பெத்த பிள்ளைங்க, நம்ம உள்ளவங்க கூட வந்து இந்த அளவு வாசலில் நம்மளை கூப்பிட மாட்டாங்க. நான் போகும்போது செப்பல் எடுத்தேனா அப்போ கரெக்டாக அந்த இடத்துலேயே செப்பல் போடுறேன் பாருங்கள். என் பையன் வேணும்னே அவளை அம்பளுக்கிறதுக்காக இந்த பக்கம் கொண்டாந்து போடுவான். அந்த செப்பல் மாற்றவே கூடாது என் பொண்ணுக்கு. என் வீடியோ எடுக்கிறான்ட்டு நான் தான் கை காட்டினேன். எப்படி போகிறா பாருங்கள், அப்படியே தரையோடையே பின்னாடியே வரா. எங்கே போனேன் இவ்வளோ நேரம் அப்படிங்கிற மாதிரி சுற்றுறா பாருங்களேன். ஆசையாக இருக்குது பாருங்கள். இதில் எந்த வஞ்சமும் இல்லாத ஒரு அன்பு. நம்ம காலையே சுற்றுறா பாருங்கள். அவ்வளோதான் என்னோடய பர்ச்சேஸ் பாருங்கள். பீட்ரூட்டு, கேரட்டு இது வாங்கிக்கிட்டேன். மேடம் வந்து காலையிலே இந்த ஜூஸ் குடிப்பாங்க, அவங்க குடிக்க மாட்டாங்க, நான் தான் அடித்து கொடுக்கணும். சோயா சாஸ் நான் வீட்டில் செஞ்சது சரியாக போயிடுச்சு, அதுக்காக இதை நான் வாங்கிட்டு வந்தேன். சும்மா அது 50 ரூபா தான். ஈஸ்ட்டு முடிஞ்சிருச்சு, கேக் பேக் பண்ணுறதுக்காக அதையும் வாங்கிட்டு வந்தேன் நான். அப்படியே இது வந்து என் பையன் எண்ணெய் தேய்ச்சி குளிப்பான் சனிக்கிழமை, அதுக்காக நல்லெண்ணெய். இது சக்கரை கோல் டீ தூள் தாங்க நான் டீ குடிப்பேன். இந்த சோப்பு தான் நான் குளிப்பேன். அடுத்தது ரொம்ப மெயினானது பாருங்கள், சன்ரைஸ் காப்பி தூள், இஞ்சி. இது எதுக்குன்னா எங்கள் மேடம் எங்கள் அம்மா வந்து பிளாக் டீ தான் குடிப்பா. இது என்னென்னா வந்து கரம் மசாலா செய்கிறதுக்காக எல்லாமே கலந்து தான் ஒரே பேக்கெட்டாக இருந்துச்சு. இது 50 ரூபா சொன்னாங்க, அதை வாங்கிக்கிட்டேன். அப்புறம் இது அகரகர், இது வீடியோவுக்கு போடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அகரகர் வாங்கிட்டு வந்தேன். இது வந்து மேரி பிஸ்கெட்டு, எங்கள் ஜெசி குட்டிக்கு 2 நாளைக்கு ஒரு தடவை அதை முடிச்சிருவா. அப்புறம் சுற்றில் அது சோயா சங்க இந்த மில் மேக்கர் அது வாங்கிட்டு வந்து, இது நல்லா தரமாக சூப்பராக இருக்கும். மடிச வாடையெல்லாம் இல்லாமல் நல்லாயிருக்கும் அந்த கடையில் அது. அப்புறம் ஒரு 1/2 கிலோ கோதுமை மாவு வாங்கிக்கிட்டேன். நிஜமாக அது அணில்னு நினைக்கிறேன், ஆமாம் அணில். அப்படியே ஒரு 1/2 லிட்ரு சன்லேண்ட் ஓகே ஆயில் வாங்கிக்கிட்டேன். இவ்வளோ தாங்க என் பர்ச்சேஸ் குட்டியாக. இது எல்லோரும் யாரோட மேற்பார்வையில் நடக்குது பாருங்கள். இப்போ அடுத்து நான் கொய்யாப்பழம் எடுத்துகிட்டு வந்தேன்னு சொன்னேன்ல எங்கள் வீட்டிலேருந்து, அதை எடுத்துகிட்டு வந்தேன். அது எப்படி இருக்குது பாருங்கள், அப்படியே அச்சு அசல் எலுமிச்சம்பழம் மாதிரியே இருக்கும். நான் இப்போ பிரிக்கும்போது அவ்வளோ வாசனை, எனக்கு அந்த வாசனை அதிகமாக எங்கள் வீட்டு கொள்ள பக்கம் நுகர்ந்துட்டு வந்து எனக்கு ஒரு மாதிரி முகத்தில் அடிக்கும் அந்த வாசனை. சூப்பராக இருக்கும். இதுதான் என் பர்ச்சேஸ். இப்போ என்னோடய பர்ச்சேஸ் வீடியோ பார்த்துருப்பீங்க. பெரிய பெரிய ஷாப்பிங் மாதிரிலாம் போய் நான் வாங்கலை. பொதுவாக அந்த மாதிரி நான் வாங்க மாட்டேங்க, அதுதான் உண்மை. எப்போயாச்சும் வருஷத்தில் 1 தடவை 2 தடவை அந்த மாதிரி நடக்கும். அப்படி நான் எடுத்துன்னா நான் கண்டிப்பாக அந்த வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். இது வந்து எனக்கு தனியாக போனேன் அந்த கடைக்கு, அதனால் எனக்கு எடுக்க தெரியாது. என் பையனாக என் பொண்ணை வந்தால் எடுப்பாங்க. அந்த மாதிரி நான் ஷாப்பிங் போனேன்னா கண்டிப்பாக நான் போடுறேன். என்னோடய ஷாப்பிங் பொருளெல்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க, ரொம்ப குட்டி குட்டியான பொருள் தான். சரி, அதை ஒரு வீடியோவாக எடுத்து போடலாமேன்னு சொல்லிட்டு தான் எடுத்து வச்சுருந்தேன். அதை தான் நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணியிருக்கேன். எங்களோட கொய்யா பார்த்தீங்களா, அது ரொம்ப சூப்பராக இருக்கும். ஆனால் நான் சாப்பிட மாட்டேன், எனக்கு செம்பழமாக இருக்கும் இல்லையா, அதை தான் நான் சாப்பிடுவேன். இப்போ இந்த வீடியோ உங்களுக்கு எப்படி இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சா இல்லையான்னு எனக்கு தெரியல. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க, கூடவே பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. Thank you.